பல ஆயிரம் நெஞ்சங்கள் ஆனந்தத்தில் திளைக்க, ஓம் சக்தி பராசக்தி என்று மற்றுமே வாய் முணுமுணுக்க, தலைக்கு மேல் இருகரம் கூப்பி பக்தியில் அனைவரும் மூழ்கி இருக்க, அம்மா தனது திருக்கரங்களால் தைப்பூச ஜோதி ஏற்றி வைத்தார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஏ. குலசேகரன், எஸ். ராஜேஸ்வரன், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எம். தணிகாச்சலம், ஜே.ஏ.கே. சம்பத்குமார், வணிக வரித்துறை செயலாளர் அருள்மொழி, விமான நிலைய ஆணைய தலைவர் ராமலிங்கம், தென்னக ரயில்வே வர்த்தக மேலாளர் எம்.எஸ். ஜெயந்த், டெல்லி விமான நிலைய ஆணையர் நாராயணராவ், சென்னை விமான நிலைய இயக்குனர் தினேஷ்குமார், காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சூப்பரண்டன் பெரியய்யா மற்றும் பலர் இவ்விழாவில் பங்கேற்றனர். அமாவாசைகளுக்கும் விழாவெடுத்து அமாவாசைகளையே வெளிச்சமாக்கும் அம்மா இப்பொழுது தைப்பூச ஜோதியை ஏற்றி வைத்து உலகே வெளிச்சமுற செய்தாய். தாயே, உன் அருள்பட்டு அருள்பட்டு ஆணவத்தின் இருள் பட்டு போகட்டும். தாயே, உன் தைப்பூச ஜோதி ஒளிப்பட்டு ஒளிப்பட்டு ஊரும் உலகும் ஒளிவிட்டு ஒளிவிட்டு ஜொலிக்கட்டும். திருஷ்டி கழிப்பு என்பதை கண்ணேறு படுதல் என பண்டைய தமிழ் நூல்கள் கூறுகின்றன. ஆன்மீக துறையில் ஈடுபாடு கொண்டவர்கள் மீதும் தீய ஆவிகள் பொறாமை கொள்ளும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது பழமொழி. எனவே பொறாமையால் பாதிக்காது இருக்க பல வகையான திருஷ்டி கழிப்புகள். நன்கு காய்த்த முருங்கை மரத்துக்கே திருஷ்டி கழிப்புக்காக அருந்த செருப்பையும் தேய்ந்த துடப்பத்தையும் கட்டி தொங்க விடும்போது மனிதர்களுக்கு ஏற்படும் திருஷ்டியை போக்கி கழிக்க வேண்டாமா? எனவே உலகத்திற்கே வெளிச்சமிடப் போகும் தைப்பூச ஜோதிக்கு திருஷ்டி கழிப்பு நடந்தது.
அம்மா ஏற்றி தந்த தைப்பூச ஜோதி பீடத்தில் அமர்த்த மகளிரால் எடுத்துச் செல்லப்பட்டது. அகிலாண்ட ஜோதி, நம்மை ஆட்கொண்ட ஜோதி, புவியாளும் ஜோதி, புகழ் மணக்கும் ஜோதி, ஆன்மீகம் தழைப்பதற்கே ஆர்த்தெழுந்த ஜோதி, வான் வழங்கும் கொடையாக வளம் பெருக்கும் ஜோதி, தேன் இனிமை அருள் வழங்கும் தேர்ந்தெடுத்த ஜோதி, திக்கெல்லாம் ஒளி வீசும் தீந்தழலின் ஜோதி, வேள்விக்கு வித்திட்ட விசை கொண்ட ஜோதி, வேதனையின் வேரறுக்க விரும்புகின்ற ஜோதி, வேதமின்றி ஒளி வழங்கும் பேரழகு ஜோதி, ஏகமனம் போற்றுகின்ற எழிலார்ந்த ஜோதி, கருவறைக்குள் காரிகையை அழைத்து வந்த ஜோதி, காலமெல்லாம் மணக்கின்ற கற்பூர ஜோதி, விதி மாற்றி வெற்றி தந்து வெளிச்சமிடும் ஜோதி, விழியற்றோர் துயர் போக்கி